ஹலோ விவர்ஸ், இது உங்கள் கிருஷ்ணா ஆடியோஸ் யூடியூப் சேனல். நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா நியூவாக உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிளாஸ் டி போர்டோட 2.1 ஆடியோ போர்டு வந்து ஒன்று நான் ஏற்கனவே ஒரு பழைய வீடியோவில் வந்து இந்த மாதிரி இந்த போர்டு வந்திருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அந்த போர்டு வந்து வித்து மேலே ஷீட்டும் கீழே ஷீட்டும் வந்திருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஆம்ப்ளிஃபையர் தான், அந்த ஆம்ப்ளிஃபையரை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு ஃபினிஷ்டு லுக், அந்த ஆம்போட ஃபினிஷ்டு லுக்கு இதுதான் அந்த பாக்ஸு. ஓகே, இந்த ஆம்பை வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, இதோட கிளாரிட்டி எப்படி இருக்குது, இதோட நீங்கள் வந்து இதோட வீடியோ போடுங்க தனியாக, இது எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இதை நான் செக் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக பக்காவாக கிளாரிட்டி வந்து சூப்பராக இருக்குது. நான் எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக வந்து எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சின்ன கிட்டில், ஒரு சைனா கிட்டில் வந்து நமக்கு இந்த அளவுக்கு கிளாரிட்டி ஆடியோ கிடைக்குமான்னு நான் யோசித்து பார்த்தேன். ஆனால் உண்மையாகவே நான் எதிர்பார்க்கறதுக்கு மேலேயே வந்து கிளாரிட்டி நல்லா இருந்துச்சு. அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க தான் இன்றைக்கி நான் வீடியோக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகே கைஸ், ஆக்சுவலாக நம்ம இதை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது, எவ்வளோ சப்ளை கொடுக்கணும், ஸ்பீக்கர் அவுட்புட் எப்படி எடுக்கணும், அதுமாதிரி சப் வூஃபர் அவுட்புட் எப்படி எடுக்கணும், எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க கைஸ். தேங்க்யூ. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வெல்கம் பேக் வியூவர்ஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி இப்போ எல்லாமே பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்து செக்கிங் போட்டுடலாம். ஆக்சுவலாக நான் வந்து செக்கிங்கில் கனெக்ட் பண்ணி தான் வச்சுருக்கேன். இதை எப்படி ஃபிட் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான நாபு வித் ஸ்க்ரூ டிரைவர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டு பாருங்கள், 2 ஷீட்டு கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. இது ஃப்ரண்ட்டுக்கு, இது பேக்குக்கு. இது வந்து டாப்பு, இது பேக்கு, பாட்டம். இதுக்கு வந்து அந்த ஹைட்டு ஏற்றுறதுக்கு அந்த வாசரும் கொடுத்துருக்காங்க, அந்த ஹைட் எக்ஸ்டெண்டரும் கொடுத்துருக்காங்க, ஸ்க்ரூஸும் கொடுத்துருக்காங்க. இது பார்க்க வந்து லுக்கு வந்து சூப்பராக இருக்குது. இதை நான் பூட்டி இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த லுக்கு ஆக்சுவலாக சூப்பராக இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போர்டு வந்து நல்லா பக்காவாக நீட்டாக பபுள் ரேப் போட்டு நீட்டாக கொடுத்துருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம போர்டு. இது வந்து ஒரு பக்காவான 2.1 போர்டுங்க. இதிலே பார்த்தீங்கன்னா இன்பில்ட் ப்ளூடூத் இருக்குது. ஓகே, இப்போ இதோட கனெக்ஷன் டீட்டெயில் நம்ம பார்த்துருவோம். இப்போ இதோட கனெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இன்புட் வந்து 24 வோல்ட் கொடுக்கணும், டிசி. அதாவது 24க்கு எக்ஸிட் ஆகக்கூடாது. இல்லைன்னா 12 வோல்ட்டிலிருந்து 24 வோல்ட் வரைக்கும் இங்கே பாருங்கள் போட்டிருக்காங்க. 12 to 24. ஸோ 24 வரைக்கும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. 24 மேக்ஸிமம் எக்ஸிட் ஆகாத மாதிரி பார்க்கணும். நீங்கள் இப்போ ஒரு 24க்கு மேலே ஒரு 25, 26 அந்த மாதிரி போட்டிங்கன்னா ஓரளவுக்கு வரைக்கும் தாங்கும். ஒரு 26 வரைக்கும் தாங்கும். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா ப்ராப்ளம் தான் ஆகும். ஓகே, இப்போ இந்த கிட்டில் வந்து இங்கே வந்து பவர் சப்ளை கொடுத்துக்கலாம். பின் டைப்பில் கொடுக்குறவங்க இங்கே கொடுத்துக்குங்க. ஒயர்ஸ் ஆல்ரெடி கிடைக்கிறவங்க இங்கே அடிச்சுக்கலாம். இல்லை இதுவும் பின் டைப்பில் வேணால் இதுவும் பின் டைப்பில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்புட் வந்து நீங்கள் வந்து ஆக்ஸில் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி ஆக்ஸில் இதில் கொடுத்துக்கலாம். நீங்கள் ஆக்ஸ் கொடுத்தீங்கன்னா டேரெக்டாகவே இந்த ஆம்ப்ளிஃபையர் வந்து ஆக்ஸ் மோடுக்கு போகும். அப்படி ஆக்ஸை கழட்டிட்டிங்கன்னா டேரெக்டாகவே உங்களுக்கு ப்ளூடூத் மோடுக்கு வந்துடும். ஸோ இன்புட் செலெக்ஷனுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா இதில் எதுவுமே கிடையாது, டேரெக்டாகவே மாறிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐசி இங்கே உள்ள வந்து ரெண்டுமே நம்ம டிபிஏ 3118 தான் இருக்குது. 2 ஐசி போட்டிருக்காங்க. சப்புக்கு ஒரு 100 வாட்ஸும், லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து 50+50 வாட்ஸும். கிளாரிட்டி உண்மையாக கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வேறு லெவல் கிளாரிட்டின்னு தான் சொல்லணும். அப்படியே சலாங்க சத்தம்லாம் அவ்வளோ தெளிவாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேஸும் க்ளீனாக இருக்குது. எந்த விதமான நாய்ஸஸும் இல்லை, பக்காவாக மேட்ச் ஆகுது. நான் என்னை போட்டு வச்சுருக்கேன். நான் உங்களுக்காக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்களுக்கு வந்து செக்கிங் பண்ணி காட்டுறேன். தென் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் செக்ஷன் பார்த்தீங்கன்னா நீட்டாக அவங்க கண்ட்ரோல் கொடுத்துட்டாங்க. எல்லாமே இம்போர்ட்டட் கண்ட்ரோல் தான், நல்லாயிருக்கு. இதில் பாருங்கள் இந்த சவுண்டு வரும் பாருங்கள், ஆன் ஆஃப். இது ஆஃப், இது ஆன். ஸோ ஆன் ஆஃப்க்கு இங்கே எல்இடி கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. ஸோ நீங்கள் வந்து ஆன் பண்ணும்போது ஆஃப் பண்ணும்போது இந்த இடத்துல அந்த எல்இடி பிளிங்க் ஆகும். இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல அந்த ப்ளூ கலரில் எல்இடி பிளிங்க் ஆகும். ஸோ உங்களுக்கு ஈஸியாக தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலில் வந்து இது ஆன் ஆஃப் வித் மெயின் கண்ட்ரோலு. இது பேஸு, இது ட்ரிபிள். அந்த லெஃப்ட் ரைட் சேனலுக்கு பேஸ் ட்ரிபிள். இது வந்து சப் வூஃபருக்கு வால்யூமு, இதுக்கு அதோட ஃப்ரீக்வன்சி சில சப் வூஃபருக்கு வந்து மேட்ச் ஆகாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃப்ரீக்வன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லா ப்ரீமே சப்பு ப்ரீயும் கொடுத்துட்டாங்க, பேஸ் ட்ரிபிளுக்கும் ப்ரீ கொடுத்துட்டாங்க இதுலேயே. ஸோ எந்த விதமான எக்ஸ்ட்ராவும் நீங்கள் ஆட் பண்ண தேவையில்ல. இதில் ஜஸ்ட்டு வந்து 24 வோல்ட் எஸ்எம்பிஎஸ் பவர் சப்ளை கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஸ்பீக்கர் கொடுத்தீங்கன்னா போதும். ஸ்பீக்கர் கனெக்ஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பின்னாடி பாருங்கள், L + LR, R + RR, S + SL,
எஸ் மைனஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து எஸ் ப்ளஸ் எஸ் மைனஸ்னால் உங்களுக்கு சப் ஊஃபரோட ப்ளஸும் சப் ஊஃபரோட மைனஸும், ஆர் ப்ளஸ் ஆர் மைனஸ்னால் உங்களுக்கு வந்து ரைட் ஸ்பீக்கரோட ப்ளஸ்ஸு ரைட் ஸ்பீக்கரோட மைனஸு, லெஃப்ட் ப்ளஸ் எல் ப்ளஸும் எல் மைனஸும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஸ்பீக்கரோட ப்ளஸ் மைனஸு. ஸோ நீங்கள் வந்து இந்த சர்க்யூட்டில் வந்து ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேஸ் வந்து பக்காவாக மேட்ச் ஆயிரும். நீங்கள் ஏதாவது ஒரு பக்கம் ப்ளஸ் மைனஸ் மாற்றி கொடுத்து 2 பக்கம் மாற்றி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃபரன்ஷியல் இன்புட் டிஃபரன்ஷியல் ஆடியோ அவுட்புட் வர மாதிரி வரும். ஸோ அதனால் உங்களுக்கு சப்பு வந்து ஒரு பக்கம் ஆடியோ சப்பு வந்து குறையும், பேஸ் வந்து குறையும், இன்னொரு பக்கம் பேஸ் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கரெக்டாக எப்பயுமே ஒரு ஸ்பீக்கரோட ப்ளஸ் மைனஸை கரெக்டாக மேட்ச் பண்ணி கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஆடியோ கிளாரிட்டி தெளிவாக இருக்கும். ஓகே கைஸ், இந்த போர்டு வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வேணும்னா நம்ம எப்போ வேணால் வாங்கிக்கலாம். இது எப்படி ஃபிட் பண்ணணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். தான் நான் ஆல்ரெடி ஃபிட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வச்சு நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது ஜஸ்ட்டு ஒன்றுமே கிடையாது. இப்போ இது பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து டிசி சப்ளை கொடுத்துருக்கேன், இங்கே ஸ்பீக்கர் கனெக்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் பாருங்கள், ஜஸ்ட்டு ஒன்றுமே இல்லை, மேலே இந்த பிளேட்டு போட்டேன், கீழே வந்து இந்த பிளேட்டு போட்டேன், இந்த பிளேட்டு போட்டிருக்கேன். இப்போ மேலேக்கும் இந்த கீழேக்கும் இந்த ஹைட் எக்ஸ்டெண்டர் போட்டுட்டு அதுக்கு கீழே வந்து ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த இதில் பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த ஹைட் எக்ஸ்டெண்டருக்கு மாதிரியே இங்கே ஒரு ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்க்ரூ மாதிரி இருக்கிறத வந்து நீங்கள் அடியில் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு, அடியில் ஹைட் ஏற்றுறதுக்கு வந்து நீங்கள் அதை போட்டுக்கணும். அந்த ஸ்க்ரூ மாதிரி போட்டு அதில் ஒரு ஸ்க்ரூ, மேலே ஒரு ஸ்க்ரூ, அந்த மாதிரி 4 பக்கம் போட்டுக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். கண்ட்ரோல் நாப் எடுத்து நீங்கள் வந்து எந்த மாடலில் வேணுமோ நீங்கள் போட்டுக்கிட்டு பின்னாடி ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுத்து நீங்கள் சப்ளை கொடுத்தா போதும். இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உண்மையாக சொன்னால் இதோட கிளாரிட்டி வந்து உண்மையாகவே நான் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்குது. இதில் Wuzhi ஆடியோன்னு போட்டிருக்கு, மேக்ஸிமம் சைனீஸ் நேம் தான் அது, சைனாலேருந்து இம்போர்ட் ஆகி வருதுன்னு நினைக்கிறேன். Wuzhi ஆடியோன்னு போட்டிருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வாட்டேஜும் போட்டிருக்காங்க, 50 watts × 2 + 100 wattsன்னு போட்டிருக்காங்க. பேஸ் டபுள் ரெகுலேஷன் போட்டிருக்காங்க. பேஸ் டபுள் ரெகுலேஷன்னா பேஸ் டபுளுக்கு உங்களுக்கு நீட்டாக கிளாரிட்டியாக வர மாதிரி பண்ணியிருக்காங்க. நீங்கள் நான் செக் பண்ணி காட்டும் போது உங்களுக்கே தெரியும். மேக்ஸிமம் இதில் வந்து வோல்டேஜ் கண்ட்ரோல் பேஸ் டபுள் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கிளாரிட்டி வந்து தெளிவாக இருக்குது. ஓகேங்க, இதுக்கு மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க டிசி எப்படி கொடுக்குறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஸ்பீக்கரோட இது, அப்புறம் பிடி ஆக்ஸ், இது எல்லாமே இதிலே கொடுத்துருக்காங்க. ஓகே கைஸ், இப்போ வந்து இந்த ஆம்போட டெஸ்டிங் வீடியோ வந்து இதோட கண்டினியூஷனாக வருது. பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இது புரியும். உண்மையாகவே இதோட கிளாரிட்டியை பார்த்து நானே ஆச்சரியமாக தான் பார்த்தேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இது ஆச்சரியமாக தான் இருக்கும். நீங்கள் அப்படியே வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இப்போ நான் வந்து இதை கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணிவிட்டு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். தேங்க்யூ கைஸ். பேக் வியூவர்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஆம்பை கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ ஆனில் தான் இருக்குது. நான் சொன்ன மாதிரி பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ப்ளூ லைட் வந்து உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அதுதான் உங்களுக்கு ஆன்னு அர்த்தம். ஆன் ஆக்கி இதில் ப்ளூடூத் ஆன் பண்ணி இங்கே பாருங்கள், இதில் கனெக்ட் பண்ணிட்டேன், லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணிட்டேன். சப் ஊஃபர் வந்து 98 ohms போட்டிருக்கேன். என்கிட்ட 4 ohms தான். இது ஆக்சுவலாக இதுக்கு வந்து நல்ல லோடு, 4 ohms செட்டுக்கு இல்லை. ஸோ 8 ohmஸில் போட்டிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஸ்பீக்கர் வந்து வித் ஜிப் டியூட்டரோட ஆரஞ்சு ஊஃபர் 2 போட்டிருக்கேன். இது வந்து என்ன ஸ்பீக்கர்னு கேட்டிங்கன்னா சோனி எக்ஸ்ப்ளோர்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பீக்கர் வருது. அது ஒரிஜினல்லாம் கிடையாது, பட் நல்லா இருக்குது, கிளாரிட்டி ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ அதை போட்டிருக்கேன். நீங்கள் நல்லா பாருங்கள், க்ளோஸில் வச்சு காட்டுறேன். இப்போ ஆனில் தான் இருக்குது, எந்த விதமான ஹம்மிங் எதுவுமே கிடையாது. அதேமாரி சப்புலையும் எந்த விதமான ஹம்மிங்கோ, இதை கை வச்சு பார்த்தா ஒன்றுமே எதுவுமே இல்லை, க்ளீனாக இருக்குது. ஓகேங்களா? ஓகேங்க, இப்போ நான் சாங்ஸ் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். இதுக்கு நான் என்ன யூஸ் பண்ணிக்கிறேன்னா 10 ampere அடாப்டர் யூஸ் பண்ணியிருக்கேன், 10 ampere SMS யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம ஆம்பை கனெக்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் 2 6 inch 50 wattsக்கு போட்டிருக்கேன். ஒரு சப்பு வந்து 100 wattsக்கு போட்டிருக்கேன். ப்ளே பண்ணுறேன், கேளுங்க.
இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த ஆம்பில் தான் நம்ம இவ்வளோ சவுண்டும் கேட்குறோம். இது வந்து மெயின் வால்யூம். இது சப்பும் குறைச்சிரும், சைடு ஸ்பீக்கரும் குறைச்சிரும். இந்த சின்ன ஆம்ப் தான் இந்த அதேமாதிரி இதை நீங்கள் ஃப்ரீக்வன்சி வந்து செட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு மேலே ஃப்ரீக்வன்சி போயிடுச்சுன்னா அது பாட ஆரம்பிச்சிடுது. அதாவது இது எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த சப் வூஃபரை பாடவும் வைக்க முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரீக்வன்சி லெவல் வந்து ஒரு அளவுக்கு மேலே ஏற்றுனீங்கன்னா அந்த ஃப்ரீக்வன்சி அதுக்கு மேட்ச் ஆகாமல் சப்பு பாட ஆரம்பிச்சிருது. நீங்கள் அளவான ஃப்ரீக்வன்சியில் வைக்கும் போது அது மேட்ச் ஆகிக்குது. அப்புறம் நம்ம வால்யூம் வந்து எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து இதோட கான்செப்ட்டு. ஃப்ரீக்வன்சி வந்து ஒரு அளவுக்கு வச்சுட்டு வால்யூம் வந்து நீங்கள் ஏற்றுங்க, இறக்கிக்குங்க. அந்த உங்கள் சப்புக்கு எது மேட்ச் ஆகுதோ அந்த ஃப்ரீக்வன்சியில் வைங்க. அதுக்கு மேலே வச்சிங்கன்னா உங்களுக்கு அது பாடுற மாதிரி ஆகிடும். அதாவது ஃபுல் ரேஞ்ச் மாதிரி ஆக்ட் ஆரம்பிச்சிடும். ஸோ ஓரளவுக்கு மேலே வச்சுக்கோங்க. அதுமாதிரி பேஸ் டபுள் முதல் கொண்டு செம்மையாக பண்ணியிருக்காங்க இந்த ஆம்பில். ஆம்பே இவ்வளோ தான் பாருங்கள், ஒரு கை சைஸ் தான் இருக்குது. ரொம்ப சின்னது, ஒரு பாம் சைஸ் தான் வருது. ரொம்ப சின்னது, இவ்வளோ ஒரு பாம் சைஸ் தான் வருது. ரொம்ப சின்ன ஆம்பு. ஆக்சுவலாக சூப்பராக இருக்குங்க இது கிளாரிட்டி. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம வீடியோ ஃபுல்லாகவே பார்த்தோம், செக்கிங் பண்ணுறது எல்லாமே பார்த்தோம். இதில் என்ன ஆச்சரியன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விதமான கொஞ்சம் கூட ஹம்மிங்கே கிடையாதுங்க. சுத்தமாக கிளாரிட்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. சலங்க சத்தமும் சூப்பராக இருக்குது. இந்த ஆம்ப்ளிஃபையர் வந்து உங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா நான் வந்து செட் பண்ணியும் தரேன். இப்படி செட் பண்ணியும் தரேன். இல்லை நீங்களே ஈஸியாக செட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு சர்க்யூட் தான் இது. நான் உங்களுக்கு வேணும்னா நம்மக்கிட்ட இருக்குது, ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது லிமிட்டட் குவான்டிட்டி தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஆம்ப்ளிஃபையர் வந்து டேரக்ட் 24 வோல்ட்டு. யாராவது இந்த லாரி செட்டு கூட நீங்கள் வந்து அசம்பிள் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கூட ஆம்ப்ளிஃபையர் வாங்கி நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு அசம்பிள் பண்ணி வேணுனாலும் இதே ஐசி வந்து என்கிட்ட தனித்தனியாகவும் இருக்குது, நான் அசம்பிள் பண்ணி தரேன். நம்மகிட்டே இருக்குது, அவைலபிளாக இருக்குது, வாங்கிக்கலாம் கைஸ். ஓகே கைஸ், நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த மாதிரி புதுசாக வர போர்டு எல்லாமே தனித்தனியாக நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். மறக்காமல் எல்லாமே ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே வாங்க. ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோஸ் கைஸ். இதே மாதிரி எனக்கு எப்பயுமே சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. தேங்க்யூ வெரி மச். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.